So, hello students, if you want to see example 4.31. Last class, 4.30 was written, so 4.31. This is type 2 na varakuriya model, e power ax. And the model we will see. So, first we will continue auxiliary equation. So, 3m square plus m minus 14 equal to 0. So, multiply panna. Minus 42 add for 1, so 7 6 minus. In the 3 angle, in the 3 0 equal. You want the 2. So with inside 3m plus 7, then m minus 2 equal to 0. Yeah. So m equal to minus 7 by 3, then m equal to 2. So with inside m1 in the m1 not equal to m2. Roots are distinct. Where roots are there. So, under my paragraph, we will see a complementary function. Yeah, this is the wrong. A e power m1x, then b e power m2x. So, a e power minus 7 by 3x, then b e power 2x. So, in that way, you will see here, this is the application. Particular integral. Particular integral, if you have a sum of the calculation, you will see that equal to 0. That is, f of x equal to 0, cf only, cf will stop. That is not a problem. But, in this way, we will see e power something, in this way, we will see pi calculation. So, P is formula 1 by pi of P into f of x. In that case, this is the complete f of x. Two of them, P is 1, P is 2, two of them. So, here, pi of P is what? 3 d square plus 3 minus 14. Then, f of x is 4 minus 13 e power minus 7 by 3, yes. Upon first pi1 and pi1 equal to 1 by 3 d square plus 3 minus 14 into 4. Upon 4 upon e power something when upon e power 0 x in the form by n club. First number intermediate to the answer in the end of the club. In a pre in the number one there. That is the step we have to proceed with. Now, what we have to do is step in replace d by 0. That is e power ax. The a we have to do is d equal to a. But in the question, d equal to 0. So, replace d by the apena. 3d square plus 3 minus 14 complete 0. So that is equal to 1 by 0 plus 0. And it is 0 for minus 14 into 4 e power 0 x. So it implies minus 4 by 14. This is another p I 1. So 1 continues. So that is another p I 2. So p I 2 bring up. We are selecting the next term. That is the minus 13. That is the number. So, pi 2 equal to 1 by 3 d square plus 3 minus 40. Then e power minus 13. So, minus 13 e power minus 7 by 3 x. Yes. Now, we will do the step. Replace. D by minus 7 by 3. இங்க போட்டுக்குடைய D equal to 0. அதே மாதிரி D equal to minus 7 by 3. இங்க என்ன இருக்கோ? என்ன இருக்கோ? அது அப்படி எடுத்துக்கு. அப்படி போட்டுக்குப் போய் complete 0 ஆயிலும். நீயே workout பண்ணிப் பாரேன். இங்க 1 by 3 into D square என்ன? இது வந்துக்கும் இங்க வரும். 49 by 3 வந்துமா? இதுந்தி இங்க minus, இந்த 7 square இருக்கும் பிரிது இது என்ன இருக்கும் cancel இருக்கும் இந்த நம்மது வந்து
question correct is 3 t square plus 3 minus 14. 3 into this one, then plus t is minus 7 by 3 minus 14. இது அக்கா நாம் இந்த பார்ம் எழுதிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நினைக்கிறேன். எப்பவுமே நம்ம வந்து இதை நம்ம சப்ஸ்டிட் பண்றப்போ இந்த ஃபார்ம் எழுதிட்டோம்னா தான் நம்ம கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ இங்க என்ன எழுதிக்கலாம், 1/3d இது ஏற்கனவே எழுதிட்டோம் நம்ம இங்க d மைனஸ் 6 இன்டு இதை அப்படியே எழுதிய மைனஸ் 13 e பவர் மைனஸ் 7/3 x. இப்போ இதில் வந்து நம்ம இங்கே என்ன சப்ஸ்டிட் பண்ணுறோம், ரீப்ளேஸ் d பை மைனஸ் 7/3. ஸோ 1/ இங்கே 3 இன்ட்டு மைனஸ் 7/3 போடுறப்ப இது என்ன கேன்சல் ஆகி 0 அப்படின்னு ஆயிரும். சார் மைனஸ் 7 சாரி இங்கே மைனஸ் 7 பிளஸ் 7 0 அப்படின்னு ஆகிட்டு இது கம்ப்ளீட்டாகவே நமக்கு என்ன ஆயிரும், நம்ம வந்து போட்டு காமிச்சுன்னு அவசியமே இல்லை. அப்படியே நமக்கு என்ன எழுதிக்கலாம், ரீப்ளேஸ் டி பை மைனஸ் 3 வி கேட் டி ஸ்கொயர் 3d² இல்லாட்டி பை ஆஃப் டி எழுதிக்கிறேன், பை ஆஃப் டி ஈக்குவல் டு 0 அப்படின்னு ஸ்டெப் எழுதிக்கலாம். நீங்கள் கையில் வேணால் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே வந்து 0 இன்டு சம்திங் நமக்கு 0 அப்படின்றது வந்து அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம ஃபார்முலா என்ன, PI2 ஈக்குவல் டு எஸ் இன்ட்டு 1/π ஆஃப் டி இன்ட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸ். இந்த ஃபார்முலா ஏற்கனவே ப்ரீவியஸாகவே அந்த பதில வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் கீழே இருக்கிறது 0 ஆயிடுச்சு அப்படின்னா PI2 ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு 1/π ஆஃப் டி தென் எஃப் ஆஃப் எக்ஸ். அந்த ஃபார்முலா நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ இங்கே PI2 ஈக்குவல் டு எக்ஸ் இருக்கு. எக்ஸுங்கிறது ஃபார்முலால வரக்கூடியது, எக்ஸ் எப்படி வந்ததுன்னு நினைக்கிறத 1/π ஆஃப் டி இல்லையா. அப்போ இதை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண என்ன வரும், இந்த 2a வரும் சைடில் வருமா, இப்படி சைடில் வரப்ப என்ன ஆயிரும், 6d. இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண 3d² பிளஸ் டி மைனஸ் 14 இது என்ன ஆயிரும், 6d. இந்த டி என்ன ஆயிரும், 1. இது என்ன ஆயிரும், 0 அப்படின்றது மாறும். ஸோ 6d பிளஸ் 1 தென் இ பவர் இந்த 13 அடிக்கடி மறந்துடுறேன் இல்லையா. ஸோ மைனஸ் 13 இ பவர் மைனஸ் 7/3 எக்ஸ் அப்படின்றது மாறி. ஸோ இங்கே ஈக்குவல்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும், ரீப்ளேஸ் டி பை இங்கே இதை போடணும் மைனஸ் 7/3. ஒவ்வொரு முறையும் நம்ம இதை வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு 1/6 இன்ட்டு மைனஸ் 7/3 இதுக்கு என்ன இருக்கு பிளஸ் 1 தென் திஸ் ஒன் மைனஸ் 13 ஈக்குவல் மைனஸ் 7/3 எக்ஸ். இது இது கேன்சல் ஆனால் இங்கே என்ன வரும், பிளஸ் 1 இருக்கா, இங்கே 2. ஸோ எக்ஸ் இன்ட்டு இங்கே மைனஸ் 14 பிளஸ் 1 தென் மைனஸ் 13 இ பவர் மைனஸ் 7/3 எக்ஸ். ஸோ எக்ஸ் இன்ட்டு மைனஸ் 1/13 இங்கே என்ன வரும், இ பவர் மைனஸ் 7/3 எக்ஸ். இது இது என்ன ஆயிடும், கேன்சல் ஆயிடும். ஸோ எக்ஸ் இன்ட்டு இ பவர் மைனஸ் 7/3 எக்ஸ். இந்த எக்ஸ் வந்து இது கூட சேர்ந்த மாதிரி இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம என்ன எழுதணும், சொல்யூஷன் வந்து எழுதணும் இல்லையா, PI1 தென் ஏற்கனவே காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷன் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இல்லையா, தேர்ஃபோர் சொல்யூஷன் y ஈக்குவல் டு CF பிளஸ் PI1 தென் PI2 ஈக்குவல் டு வாட் இஸ் CF, CF என்ன a இன்ட்டு இ பவர் m1 x பிளஸ் b இன்ட்டு இ பவர் 6 ஆஃப் தெரியலையே பார்த்துக்கலாமா, 3 வந்து 3/2 பார்க்கலாம். தென் பிளஸ் PI1 என்ன அடிச்சுட்டுனா
Pi1, then Pi2 is equal plus x into e power minus 7 by 3 x. Pi1 k minus 14, there, minus 4 by 14 வந்து நினைக்கிறேன். அப்புறம் இங்கே x இன்டு e பவர் மைனஸ் 7 பை 3 x. ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். So this answer is correct. Thank you. Yeah, display பண்ண மறந்துட்டேன். 2 by 7.